30 லட்ச ரூபாய் எக்ஸோரூம் பிரைஸ்ல BMW ரீசன்ட் டேஸ் பேக் ஒரு மோட்டார் சைக்கிள் லான்ச் பண்ணிருக்காங்க. அண்ட் இருக்க எல்லா ஆஃப் ரோட் மோட்டார் சைக்கிளுக்கும் இதுதான் லெஜெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்தியால 2025ல லான்ச் பண்ண போறாங்களா. அதுதான் BMW R1300 GS அட்வென்ச்சர். இந்த மோட்டார் சைக்கிள்ல காரை விட அதிகமான ஃபீச்சர்ஸ் அப்கிரேட் பண்ணிருக்காங்களாம். அப்படி 30 லட்ச ரூபாய்க்கு இந்த மோட்டார் சைக்கிள் என்னெல்லாம் இருக்குன்னு பாக்குறது முன்னாடி நம்மளோட குளோபல் ஆட்டோமோட்டிவ் ரிசர்ச் கனெக்ட்க்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் ஐகான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் ஃபுல் வீடியோ வந்து உடனே ரீச் ஆகும். அண்ட் இந்த மோட்டார் சைக்கிள்ல 1300 cc ஏர் அண்ட் லிக்விட் கூல்டு ட்வின் சிலிண்டர் 4 ஸ்ட்ரோக் பாக்ஸர் இன்ஜின் கொடுத்திருக்காங்க. அண்ட் இதோட மேக்ஸிமம் பவர் 143 bhp with 149 nm of torque ப்ரொடியூஸ் பண்ணும். அண்ட் இந்த வெஹிக்கிளோட மைலேஜ் 20 km/லிட்டர் அண்ட் இதோட டாப் ஸ்பீட் 225 km/h. அண்ட் இந்த மோட்டார் சைக்கிளோட ஓவரால் வெயிட் 268 kg. தென் ஃபீச்சர்ஸ் வைஸ் பாக்கும்போது ஆல்மோஸ்ட் ADAS ஃபங்க்ஷன்ஸே அப்கிரேட் பண்ணிருக்காங்கனே சொல்லலாம். ஏன்னா அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல், ஃப்ரண்ட் கொலிஷன் வார்னிங் அண்ட் ரியர் ஃபேஸ் ரேடார் சிஸ்டம் கொடுத்திருக்காங்க லேண்ட் சேஞ்ச் வார்னிங்காக. அண்ட் பெர்ஃபெக்ட் ஹேண்டிலிங்காக வெஹிக்கிள் ஸ்டாப் பண்ணும்போது 30 mm ஆட்டோமேட்டிக்கா ஹைட் இன்க்ரீஸ் ஆகும். GS அட்வென்ச்சர்ல மேட்ரிக்ஸ் ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்திருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி அன்லிமிட்டடான ஃபீச்சர்ஸ் அப்கிரேட் பண்ணிருக்காங்க.